Hello, welcome back to Mitu's Kitchen. நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா தக்காளி ரசம் செய்ய போகிறோம். பாருங்கள் தக்காளி ரசம் எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன சாமான் வேணும் எல்லாமே நான் காமிச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் இது எப்படி இருக்குது டேஸ்ட்டு சொல்லிவிட்டு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷனால் வைக்கல, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டுட்டோம், ஜீர்ணால் சாப்பிட முடியல சொல்லும்போது இது ரசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். என் பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வைப்பாங்க. நீங்கள் சாப்பிடுங்க. அந்த டைமில் வாய்க்கு ரொம்ப ருசியாக தெரியும். ரொம்ப நல்லது உடம்புக்கு கூட. ரசம்னா யாருக்கு பிடிக்காதவங்க கிடையாது. அது தக்காளி ரசம்னா இன்னும் ஸ்பெஷல் தான் உங்களுக்கு. இப்போ தக்காளி சீசனாக இருக்கிறதுனால தக்காளி ரசம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது லாஸ்ட்டில் நீங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு ரசம் வச்சு சாப்பிட்றீங்க வைக்கிறீங்க. இதே ஒரு கிளாஸ் ரசம் கூட கிளாஸில் போட்டு கூட குடிக்கலாம். குடிக்கிச்சா ஜீரண சக்தி ஆகும் சொல்லுவாங்க சில பேர். அந்த காலத்தில் அப்படி தான் செய்வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னைக்கு தக்காளி ரசம் செய்ய போகிறேன். தக்காளி ரசம் எப்படி செய்கிறது சொல்லிட்டு அதோட ஐட்டம்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. தக்காளி ரசம்னா நல்ல ஈஸியான டிஷ்ஷு தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செய்கிறது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன். 3 ஸ்பூன் மிளகுனா ஜீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்குங்க. பூண்டு எப்போவுமே உரிக்காத பூண்டு தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள் நான் காமிக்கிறேன். உரிக்காத பூண்டு இப்படி தான் தோலோடு தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதோட வாடை நல்லாயிருக்கும். மேலே இருக்கிற இது பூண்டு இப்படி பண்ணிவிட்டு அந்த அதோட டஸ்ட்டெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் வர்றது எடுத்துட்டு தோலோடையே போட்டுக்கணும். இது மிக்சியில் பவுடர் நானே மிக்சியில் ரெடி பண்ணிப்பேன் ரசமோட பவுடருக்கு. இது பார்த்துக்குங்க. அடுத்தது காஞ்ச மிளகா, இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, வாடைக்கு கொத்தமல்லி போடணும். போட்டாச்சு. அது கூட இது மிக்சியில் போடுற ஐட்டம்ஸ் காமிக்கிறேன். பச்சை மிளகாவும் வச்சுக்குங்க. ஒரு 4 பச்சை மிளகா வைக்கிறேன். அது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு ரசம்க்கு. இந்த ஐட்டம்ஸ் ரசம் செய்கிற இது மிக்சியில் போடுற ஐட்டம் இது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன்னா கேஸ் ஸ்டவ்கிட்ட போக போகிறேன். பண்ணிவிட்டு தக்காளி பாருங்கள், 4 தக்காளி இருக்குது. சைஸ் பார்த்துக்குங்க. தக்காளியை இதோ வச்சு காமிக்கிற பார்த்துக்குங்க. 4 தக்காளி 4 தக்காளி இருக்குது. இப்போ அந்த தக்காளியை இப்படி தான் வைக்கணும். இந்த சைடு வைக்கணும். இன்னும் வேகிறதுக்கு அதுக்கு இதாகும். அதனால இது வச்சுட்டிங்கன்னா தக்காளி ரசம் செய்கிற விதம் இது. அது வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுக்குங்க. அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்துக்குங்க. 1 கிளாஸ் தண்ணி போடுங்க. போட்டாச்சு. இப்போ இன்னொரு டிப்ஸ் என்னென்னா உங்களுக்கு நான் புளியை எப்போவுமே இதில் வைக்கும்போது எதில் வச்சிங்கனாலும் கொஞ்சம் அதுக்கு மேலே கல்லுப்பு போட்டு வச்சிங்கன்னா எங்களுக்கு புளி மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ புளி சீக்கிரம் கெட்டு போகாது. நிறையா புளி வச்சிங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்கள் தக்காளி ரசத்துக்கு தக்காளி அதிகமாக இருக்கணும், புளி கம்மியாக இருக்கணும். சின்ன எலுமிச்சம்பழம் லெமனோட சைஸுக்கு இப்படி உருட்டி பார்த்துக்குங்க. உருட்டி பார்த்துட்டு இந்த சைஸுக்கு போட்டுடுங்க. நடுவில் போட்டு இப்படி வைங்க. வச்சுட்டு இது வேக விடுங்க. அது வேக நான் உங்களுக்கு காமிக்கிற வெந்தப்புறம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் மிளகு ஜீரகம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு 100 கிராம் பூண்டு, இல்லைன்னா 50 கிராம். பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு பூண்டு போடுங்க. அது பூண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டில் மிளகு ஜீரகம் அடிச்சுட்டு தான் பூண்டு அடிக்கணும். பூண்டு அடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் காமிக்கிற பாருங்கள். பூண்டு அடித்தாச்சு. இப்போ இந்த ஸ்பூனை வச்சு இப்படி பார்த்துக்குங்க. தெரியாக இருக்கணும். அடுத்தது பூண்டு அடித்த அப்புறம் இந்த பச்சை மிளகா ஸ்மெல்க்கு டேஸ்ட்டு இது நல்லாயிருக்கும். ரசமுக்கே உங்களுக்கு வாடகை கொடுக்குறது இதுதான். 2 இப்படி ஒடிச்சு போடுங்க. இப்படி ஒடிச்சிட்டு காம்பு எடுத்துருங்க. நான் ஒரு 3 போட்டிருக்கேன், 3 4 போட்டிருக்கேன். பார்த்துட்டு இதுக்கு பாருங்கள். இது கருவேப்பிலை தான் இதுக்கு மெயினே. கருவேப்பிலை இப்படி 2 காம்பை வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு இதில் இப்படி வச்சுருங்க. காம்பு தான் மெயின் இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது. அதுதான் சில பேர் காம்பை எடுத்து போட்டுருவீங்க. காம்பு நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது. இது கூட இப்படி போட்டு மிக்சியில் அடிக்கணும். அவ்வளோதான். அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இது எடுத்துட்டு நான் போட்டுவிட்டேன் கரெக்டாக மிக்சியில் எடுத்து. இப்போ இது கருவேப்பிலையும் பச்சை மிளகா அரைச்சது தெரியல பாருங்க. அந்த காம்பே எங்கே தெரியல. கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரசம் எடுக்கும் அடிக்கிறதுக்குள்ள இது வெந்துடும்.
இது எப்படி வெந்திருக்கு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே பாருங்கள், இந்த தக்காளி தோல் வந்து பாருங்கள் எப்படி இப்படி உல்ட்டா பண்ணி பார்த்தோம்ல, இங்கே பாருங்கள் இப்படி உல்ட்டா பண்ணி பாருங்கள். தக்காளியோட தோல் இங்கே ஒடிஞ்சிருக்கு பாருங்கள், அப்படியே விரிசல் விட்டுருக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. இது சும்மா லைட்டாக மேலே தோல் எடுத்து வந்துருச்சுனாலே போதும், வெந்துருச்சு சொல்லிட்டு. இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு கையிலேயே நல்லா தண்ணி போட்டு நல்லா பிசைங்க. இப்படி கை போட்டு நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்குங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் போடுறேன். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போடுங்க போதும். போட்டுட்டு எண்ணெய் சூடாகிடுச்சுன்னா கொஞ்சம் கடுகு எடுத்துக்குங்க. கடுகு வந்து எப்போவுமே அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் தான் போடணும், உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனாலும் இது போடுறதுனால போடுறேன். தக்கதல் சொல்லி 2 ஸ்பூன் போடுங்க போதும். ரசத்துக்கு கம்மியாக தான் போடணும் ஆயிலில். கடுகு ரொம்ப கம்மியாக போடுங்க. கடுகு வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. போடுற பாருங்கள், ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. கடுகு நல்லா இந்த மாதிரி சத்தம் வந்து நிற்கிங்க. சிம்மில் வச்சுருங்க. கடுகு போட்டப்போ சிம்மில் வச்சுருங்க. அடுத்தது நான் மிக்சியில் போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு காமிச்சல. இது மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாமே மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்தது வந்து காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு. கடுகு இதாகிடுச்சு, காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. காஞ்ச மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்குங்க. மேலே போட்டாச்சு. அடுத்தது பாருங்கள், பெருங்காயம் தூள் தான் மெயின் இதுக்கு. ரசம் சொன்னாலே பெருங்காயம் தூள் தான், பார்த்துக்குங்க. அது ஒரு 1/2 டீஸ்பூன் போடுங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே போடுவேன், நல்லது டைஜஷன் ஆகும் பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே. இது அடுத்தது வந்து நான் மிக்சியில் போட்டு வச்ச பொருளுங்க, பார்த்துக்குங்க, போடுறேன். இது வந்து ரசம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லது உடம்புக்கு, டைஜஷன் ஆகும். எல்லாம் சாப்பிட்ட அப்புறமும் இது கொஞ்சம் ரசம் போட்டு வைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாருக்கு எல்லாருக்குமே இந்த ரசம்னா ரொம்ப இஷ்டம். எங்கள் வீட்டுக்காருக்கு, பசங்களுக்கு எல்லாருக்குமே. பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கூட பிடிக்கும். தக்காளி ரசம் இது பேர். நல்லா தாளிச்சிட்டு சிம்மில் வச்சே தாளிச்சிட்டே இருக்கணும், ஹையில் வைக்காதீங்க. ஸ்மெல் பாருங்கள், அந்த இது ரசமோட ஸ்மெல் இப்போவே வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அந்த ஸ்மெல் வரணும். லைட்டாக தாளிச்சிங்கன்னா அந்த போட்ட ஃப்ரெஷ்ஷாக ஐட்டம் எல்லாம் போட்டதெல்லாம் கொஞ்சம் வதங்கினா கலர் கொஞ்சம் மாறும். அது வரைக்கும் தாளிங்க. அது வரைக்கும் நான் இது காமிக்கிறேன் பாருங்கள். அது கை போட்டு நல்லா இப்போ இது ஜூஸ், அதோட ஜூஸ் வந்து நல்லா எடுத்துக்கணும். நல்லா எடுத்துட்டு எங்களுக்கு தெரியும்ல, இப்படி போட்டோன்னா அந்த ரசமோட இது கண்டிஷன் வருதா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி இது அது நான் எவ்வளோ 4 தக்காளி புளிவு போட்டது இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இது தாளிப்பு பாருங்கள். அது அந்த கலருக்கு இந்த கலர் இப்போ மாறி இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்சதுக்கு இப்போ இதுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் இந்த தக்காளி போடுறேன். தக்காளியும் இல்லை இதுவும் புளிவு கரைசல் வந்து இப்படி போடுறேன். போட்டுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோ காமிக்கிற பாருங்கள். அதில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. அந்த தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் தண்ணி போடுறேன். போட்டுட்டு எங்களுக்கு எவ்வளோ தேவையான உப்பு இருக்குது, உப்பும் போடணும். இப்போ ஹையில் வச்சுருங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. அதுதான் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, ரசமில் வந்து கொதிப்பு வரக்கூடாது. பாருங்கள், கல் உப்பு கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணும் அவ்வளோ கல் உப்பு போட்டுக்குங்க. பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் போடுறேன், மேலே தூவி விடுறேன் நான். கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ போட்டுக்குங்க. லைட்டாக போடுங்க. ரசத்துக்கு கொத்தமல்லி போட்டால் தான் அது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், தக்காளி ரசம் கலர் வந்துருச்சு உங்களுக்கு, சேம் அப்படியே இருக்குது. இது வந்து ஒரு பொங்கி வரணும். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கொதிக்க விட்டுறாதீங்க. பொங்கி வரும்போது கலர் கொஞ்சம் மாறி வரும். அது டிஃப்ரெண்ட்டாக தக்காளி கலர்லேயே இருக்குது பாருங்கள். தக்காளி ரசம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சாம்பார் பவுட்ரு. அது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மேலே தூவி போட்டுக்குங்க. இது வந்து கல்யாணத்துலலாம் உங்களுக்கு ரசம் இருக்காதா, சாம்பார் ரசம் தக்காளி ரசம் மாதிரி எப்படி கல்யாணத்துலலாம் இருக்கே, ஹோட்டலில் இருக்குது, இந்த மாதிரி டேஸ்ட் வரலையேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக இறக்க போகிறோம். அது கொதிப்பு வரப்போகுது லைட்டாக. அந்த டைமில் ஒரு 1/2 டீஸ்பூன், இந்த டீஸ்பூனில் 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் கிடையாது, சாம்பார் பவுட்ரு வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் போடுங்க.
அப்படி இல்லைன்னா தனியாத்தூளும் மிளகாத்தூளும் ரெண்டுமே கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மாதிரி வர மாதிரி போட்டு தூவி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் இது பொங்கிருச்சுன்னா ரசம் ரெடி ஆயிடும். வெயிட் பண்ணி பாருங்கள், ரசம் பொங்கிட்டு வருது. அப்படியே மேலே அது கொதிக்க விடக்கூடாது சொன்னாலே அது எப்படி சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். பார்த்துக்குங்க. இந்த ரசமே மேலே அந்த மேலே இருக்கிறது அப்படியே லைட்டாக பொங்கி வரும். அந்த பொங்கி வரும்போது நிப்பாட்டிருங்க. அதுதான் இது கொதிச்சிருச்சுன்னா ரசம் டேஸ்ட் மாறிடும். ரசம் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. பொங்கிருச்சு பாருங்கள், சைட்லேருந்து பொங்கி வந்துருச்சு. அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இதோ ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே விடக்கூடாது. பொங்கிருச்சு பாருங்கள், இது நடுவில் பாருங்கள், இதுதான் பொங்கிருக்கு. ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ரசம் கிண்ணத்தில் அந்த ரசம் செஞ்சதுலேருந்து மாற்றி இப்போ ரசம் வந்து இறக்கியிருக்கேன் பாருங்கள். ரசம் வந்து தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சு இப்படி எப்போவுமே ரசம் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்திங்கன்னா தண்ணியாக ரசம் வரும் பாருங்கள். இதுதான் தக்காளி ரசம். டேஸ்ட் பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.